favorite train. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வைக்கிறது யார்க் அப்படிங்கிற சிட்டியில் உள்ள ஒரு ரயில்வே மியூசியத்தை பார்க்க போகிறோம். அவருடைய கார் பார்க் தான் அது. யார்க் சிட்டி வந்து ரொம்ப பழமையான ஒரு நகரம் இங்கிலாண்டில். நம்ம யார்க்னாலே நமக்கு ஞாபகம் வருது நியூயார்க் தான் ஞாபகம் வரும். அமெரிக்காவில் நியூயார்க். அந்த நியூயார்க் உருவாகிறதுக்கே இந்த யார்க் நகரம் தான் காரணம் அப்படிங்கிற வரலாறு உண்டுங்க. ஆமாம், இங்கேருந்து போன மக்கள் உருவாக்கியது தான் அந்த நியூயார்க். வாங்க யார்க்கை பற்றி நிறைய எக்ஸ்போஸ் பண்ணலாம். இந்த ஊரில் உள்ள நிறைய பிளேசஸ் சுற்றி பார்க்க போகிறோம். ட்ராவல் வித் மீ, டூர் வித் ஜீவன். போகலாமா? உங்களுக்கு தெரியுது பாங்க, அதுதான் மியூசியம், ரயில்வே மியூசியம். கார் பார்க்குக்கு வந்து 10 பவுண்ட் சார்ஜ் பண்ணுறாங்கங்க. நம்ம ஊர் காசுக்கு 1000 ரூபா. சுத்தமாக இருக்குது பாருங்க. நிறைய வகையான ட்ரெயின் இன்ஜின்ஸ் பார்க்கலாம். இங்கே ரெடியாக இருங்க, செம்மையாக இருக்கும் இந்த காணொளி. மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் ஜீவனே வணக்கம். இன்றோட ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற இடம் இங்கிலாந்து நாட்டில் உள்ள ஒரு அழகான பழமையான நகரமான யார்க் நகரத்தில் அமைந்துள்ள ஒரு புகைவண்டி அருங்காட்சியகம், ரயில்வே மியூசியத்தை பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இதோட வரலாறு என்னன்னு பார்த்துக்கலாம். வரலாறு ரொம்ப முக்கியமல்லவா? வாங்க. ஆக்சுவலாக இந்த இடம் வந்து 1877 ரயில்வே கட்டுமான பணிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தளம்ங்க. இது வந்து அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் யார்க்கோடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்குது. இன்னமும் யார்க் ரயில்வே நிலையம் அதே இடத்துல இயங்கிட்டு வருது. 1942 அதாவது கிட்டத்தட்ட 2ஆம் உலகப் போர் நடந்துக்க சமயத்தில் ஜெர்மன்காரன் என்ன பண்ணுறான், இங்கிலாந்து மேலே அங்கங்கே சில குண்டு மலைகளை பொழிகிறான். அந்த அவன் போட்ட குண்டில் பாதிக்கப்பட்ட பல கட்டிடங்களில் இந்த கட்டிடமும் ஒன்று. யார்க்கில் இந்த கட்டிடத்துக்கு மேலே குண்டை போடுறான். இந்த கட்டிடம் ரொம்ப வெகுவாக சேதமடையுது. அதுக்கப்புறமா அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து மறுபடியும் சரி பண்ணி ரயில்வே இன்ஜின் மற்றும் அதோட போகியோட மெயின்டெனன்ஸுக்காக இதை வந்து இந்த இடத்த வந்து 1967 வரைக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாடோடைய அபார வளர்ச்சி, ஸோ நிறைய இடம் மாற்றம் செய்யப்படுகிறது. அதனால் ரயில் இன்ஜினுடைய மெயின்டெனன்ஸ் அண்டு மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து மான்செஸ்டர் பக்கம் மூவ் ஆகுது. சரி, இந்த இடத்த என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மியூசியம் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு 1975 தாங்க இந்த மியூசியம் உருவாகுது. நேஷ்னல் ரயில்வே மியூசியம் 1975 உருவாகி இங்கே பலதரப்பட்ட நம்மளுடைய பெட்டிகள், இன்ஜின்கள் எல்லாமே பாடி வச்சுக்கிறாங்க. ரொம்ப அருமையான விஷயமா இருக்குது. ரொம்ப அருமையான நம்ம இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயம் பார்க்கணும், எல்லாமே பார்க்கலாம். முக்கியமாக உலகத்தின் முதல் ரயில்வே இங்கே வச்சுருக்காங்க பார்வைக்காக, அதையும் பார்க்கலாம். வாங்க போகலாமா? முதலாக உருவான இன்ஜின் அவருடைய மாடல் தான் வச்சுருக்குறாங்க. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த இன்னெல்லாம் வந்து ஃபுல்லாக அதுக்கு போயிட்டு வர மாதிரி. இங்கிலாந்தில் முதல் ரயில் லிவர்பூல் டு மான்செஸ்டர் போன அந்த ரயில் பேசஞ்சர் பயணித்தது அந்த இன்ஜின். அந்த காலத்து இன்ஜின் இப்படி தாங்க இருந்தது. ஆயிரத்தி 1829 வந்த ட்ரெயின் இது. இந்த இன்ஜின் இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. லிவர்பூல் அண்ட் மான்செஸ்டர் ரயில்வே லான்ச்
கம்பெனி. இது நீங்கள் பார்க்குறது சரக்கு ரயிலுங்க, குட்ஸு. அது மாதிரி இந்த நேம்ஸ் எல்லாமே வந்து அப்போ பயன்படுத்தின ரயிலோடைய ட்ரெயின்ஸ் நேம். அது எக்ஸெட்டர், கிளீன்ஷில், பிரிட்டானியா, இதெல்லாம் அப்போ பயன்படுத்தின ட்ரெயினுடைய நேமும் அதோடைய ஷீல்டும் அப்படியே வச்சுக்கிறாங்க. அங்கேயும் அதுதான் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதாவது நான் ஏற்கனவே பல வீடியோவில் பல காணொலியில் சொல்லியிருப்பேன். நான் இவங்க பழமையை பாதுகாக்கல வேறு லெவலாக இருக்கும் இவங்க. ஸோ அந்த வகையில் இந்த ட்ரெயின்லாம் சும்மா விட்டுருவாங்களா என்ன? சின்ன குண்டூசியாக இருந்தால் கூட 300 வருடங்களுக்கு முன்னால் பயன்படுத்தியதுன்ட்டு பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு ட்ரெயின்ஸு. சிலதெல்லாம் உள்ளே போக முடியாத அளவுக்கு செக்யூர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம போய் பக்கத்தில் போய் பார்க்க முடியாது, இங்கே தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இதுவும் பாருங்க, பாக்ஸில். இதுதான் ஹேண்ட் கியரு. ரயில்வே நம்ம ட்ராக் மாற்றுறது லிவர். இங்கே பாருங்கள், அந்த காலத்து அந்த பயணிகள் பேசஞ்சர் ட்ரெயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆயிரத்தி 1925 பயன்படுத்தின போகிங்க. செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அதை பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த காலத்தில் எவ்வளோ பேரில் பயணிச்சிருப்பாங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒரு ரயில் பெட்டிங்க. அப்பயும் இந்த குழுவெல்லாம் தாங்குகிற அளவுக்கு போட்டுக்காம கண்ணாடிலாம் உள்ள குஷன் பாருங்கள். அந்த அழுக்கு கூட மாற்றாமல் அப்படி க்ளீனாக வச்சுருக்குறாங்க. அழுக்கு மாற்றாமல் க்ளீனாக வச்சுருக்காங்கன்னா ஐ மீன் அந்த பழமையை புதுமையாக்க விரும்பல, அவங்க அப்படியே வச்சுருக்குறாங்க. இது கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறமா வந்து ட்ரெயின் ஆகும்னு நினைக்கிறேன். இயர் பார்ப்போம், நம்ம இயர் பார்த்தா தெரியும். 1934ங்க GWR. இப்போ இது வந்து ரொம்ப ஃபேமஸான கம்பெனி இங்கே யூகேல. கிரேட் வெஸ்டர்ன் ரயில்வே. கிரேட் வெஸ்டர்ன் ரயில்வே வந்து ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ரயில்வே இன் இங்கிலாந்து. அதோடைய டீசல் இது ரயில் கார் நம்பர் 4. பாருங்க வீடியோக்கணும், சமத்தியாக இருக்குது. சான்ஸே இல்லை நண்பர்களே. ஒரு வியூஸ் எப்படி இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா தெரியும் ஒவ்வொரு காலகட்டத்தில் உள்ள அந்த கையிறக்கி. இதில் தான் கறி போடுவாங்கங்க, கறி போட்டு எரிக்கிறது. இதெல்லாம் கறி போடுற இடம். இதுக்குள்ளேயே கேஃபே இருக்குது, எனி திங்ஸ் வாங்க ஷாப் இருக்குது. ஆயிரத்தி 1961 இப்போ ரொம்ப நம்ம ஊரில் வந்து இது ரொம்ப ஹைடெக்கான ஒரு இன்ஜின் மாதிரி இருக்குது லுக்ஸ் லைக். 1961 இவங்க வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்குறாங்க. பாருங்களேன், பார்க்கறதுக்கு செமையாக இருக்குல்ல, ஒரு கம்பீரமாக இருக்குங்க. அது மாதிரி பொஃபே கார். ஓ, இதாங்க ரெஸ்டாரண்ட் உள்ளே சாப்பிட்றதுக்கு. 1937 பயன்படுத்தின போகி. அப்போ உள்ள மெனு கார்டு பாருங்கள். கட்லேஸ் க்ராக்கர்ஸ் பாருங்களேன். ஐயோ சூப்பராக இருக்குதுங்க. ட்ரெயின் அமைப்பே வேறு மாதிரி இருக்குங்க. அது நம்ம ஊர் மகாராஜா இப்போ ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்தியன் ரயில்வேல மகாராஜாங்கிறோம் பாருங்க. ரொம்ப அதுக்கு பே பண்ணி என்ன சொல்கிறது, டூரிஸ்ட்டு டெவலப் பண்ணுறதுக்காக இப்போ விட்டுருக்குறாங்க. ஐ மீன் முன்னாடி போயிட்டு இருக்குது. அவர் டிக்கெட்டே பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். மகாராஜாவோட சூப்பராக இருக்குங்க. 1931 இவங்க பண்ணது. வெளியே அவுட் பாருங்களேன், அப்படி வுட்டுலேயே வுட்டில்ங்க
பியூர் வுட்டு இது. இதெல்லாம் வந்து பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் சொல்லுவது. அவர் கண்ணாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஐயோ சான்ஸே இல்லைங்க. இப்போ நம்ம இதோட நார்த் ஷெட்டை பார்க்க போகிறோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கோப்ரோ எடுத்து எங்கள் கோப்ரோவில் வந்து என்னுடைய மெமரி கார்டு ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதனால் இப்போ ஃபோன்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓரளவு மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ எப்படி இயங்குச்சுங்கிறத டெமோ காமிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது உலகின் முதல் புல்லட் ட்ரெயின், ஜப்பானில் உருவானது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் தான். இதை வந்து இந்த மியூசியத்தில் இப்போ நம்மளுடைய பார்வைக்கு வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த ட்ரெயினுக்குள்ளே தான் இதை எடுத்துருக்குறாங்கன்னு. அந்த ட்ரெயினுக்குள்ளேயே வீடியோ ஸ்க்ரீன் டிஸ்பிளே இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதுக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். உலகின் முதல் புல்லட் ட்ரெயின் ஜப்பானில் உருவானது. நம்ம இப்போ வந்தே பாரத்துக்கே வந்து ஆஹோ ஓஹோன்னு பேசிகிட்டு இருக்கிறோம். இது உருவான இயர் நான் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், அப்படியே மெர்சல் ஆயிடுவீங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ அட்வான்ஸாக இருக்கான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இதான் புல்லட் ட்ரெயினோட வெளிப்புற தோற்றம் பார்த்துருக்கீங்க. பார்க்கவே பாருங்களேன், சும்மா அப்படியே மாசாக இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அந்த இயரை பார்த்துடலாம். இது எந்த வருஷம் இவங்க இந்த புல்லட் ட்ரெயின் இந்த ட்ரெயின் வந்த அந்த இயரை பார்ப்போம். நம்ம ஆடி போயிடுவோம் நம்மலாம். பாருங்க, 1976 அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண புல்லட் ட்ரெயினுங்க. வெஸ்ட் ஜப்பானீஸ் ரயில்வே லான்ச்ட் ஷின்கான்சென் ஃபார் த வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஹை ஸ்பீட் ரயில் ரூட் டோக்கியோ டு ஒசாகோ இன் 1964. இந்த டோக்கியோலேருந்து ஒசாகோ போன புல்லட் ட்ரெயினுங்க அது. கிட்டத்தட்ட கலர்லாம் பார்த்தா நம்ம வந்தே பாரத் கலர் மாதிரி இருக்குதுங்களா. 1964 அவன் புல்லட் ட்ரெயின் கண்டுபிடிச்சி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டான். நம்ம எவ்வளோ வரும் பின்னோக்கி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ரயில்வே இன்ஜினோடைய அடிப்பகுதிங்க. இது வரைக்கும் எந்த ஒரு காலநிலையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. பிரத்யேகமாக நம்ம சேனலில் உங்களுக்காக பாருங்கள் ஒரு மெக்கானிசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இது வியூ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஒரு சின்ன சின்ன சுரங்கம் மாதிரி ஏற்படுத்தி அதில் நிப்பாட்டிக்கிறாங்க இந்த ட்ரெயினை பார்க்குறதுக்கு. நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி வேறு எதுலேயுமே கிடைக்காத சில விஷயங்களை தேடி போய் உங்களுக்காக நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். நீங்களும் டிஜிட்டல் முறையில் என் கூட பயணிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுங்க, அது அவ்வளோ பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ரெஸ்ட் ஆஃப் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். One, two, three, four.